எனக்கு பார்க்கும்போது மதன்குமார் இவ்வளோ பண்ணியிருக்காரு, பட் இவர் யாருன்றது வெளியே தெரியவே இல்லையே, நம்ம ஊர் பையன் அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த வருத்தம் உங்களுக்கு இருந்தது? எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. ஓகே, பிகாஸ் ஏன் அது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்போர்ட் அந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு. இதே வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அது ஏன்னு தெரியல. அது மீடியா சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, ஒன்லி அது என்னன்னு தெரில. பட் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ அஜித்குமார் சார் போய் ஓட்டி இப்போ பயங்கர ஃபெமிலியர் ஆக்கியிருக்காரு ரேசிங் இருக்குது அப்படின்றது. அவர் ஆக்சுவலாக ரேசர் சும்மா சொல்லுவாங்க ரேசர்ன்ட்டு. பட் வந்து இப்போ அவர் போனதுனால இன்னும் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவில் இன்னும் ரேசிங் கொஞ்சம் நல்லா ஸ்பான்சர்ஸ் இதெல்லாமே நல்லாயிருக்கும்.